ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நவராத்திரிக்காக என் கஸ்டமர் எங்ககிட்ட கேட்ட கிஃப்டிங் ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ் தான். நாங்கள் ஃப்ரிட்ஜ் மேக்னெட் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஆர்டர் இன்டேக்காக இந்த ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ் தான் பண்ணோம். 100 குவான்டிட்டிக்கு என்கிட்ட சென்னையிலேருந்து ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. கஸ்டமரோட ரெக்குவயர்மெண்ட் என்னவாக இருந்ததுன்னா, குருவாயூரப்பன் இமேஜ் இதில் இருக்கணும், தென் ஆரஞ்ச் பேக்ரவுண்ட் எனக்கு வேணும்னு கேட்டிருந்தாங்க. தென் கார்லண்ட்ஸுமே அவங்களுக்கு நாங்கள் ஒரு 3 டிசைன் ஷேர் பண்ணி அதுலேருந்து அவங்க சூஸ் பண்ண கார்லண்ட்ஸ் தான் இது. கீழே 2 குத்து விளக்கு வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதை தான் கஸ்டமைஸ் பண்ணி நான் இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ஃப்ரிட்ஜ் மேக்னெட் வந்து கம்ப்ளீட்லி அவங்களுக்காக ஒரு கஸ்டமைஸ்டு ஃப்ரிட்ஜ் மேக்னெட் அப்படின்னே சொல்லலாம். இந்த ஃப்ரிட்ஜ் மேக்னெட் டெலிவர் பண்ணதுக்கப்புறம் இவங்களுக்கு இந்த ஆர்டர் பிடிச்சதா இல்லையா அப்படின்னு எப்படி நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்னா, இந்த கஸ்டமர் இந்த ஃப்ரிட்ஜ் மேக்னெட்டை வந்து அவங்களோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக வச்சுருந்தாங்க. ஆக்சுவலாக அவங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா அவங்க ஜஸ்ட் லைக் தட் ஓகே இட்ஸ் நைஸ் அப்படின்னு சொல்லி அவங்களோட ஹாப்பினஸை ஷேர் பண்ணியிருக்கலாம். பட்